ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஐஷாஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம சிக்கன் பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ப்ளீஸ் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் மை சேனல். பெல் ஐக்கானையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிவிடுங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னா பார்த்துக்கலாம். 1.25 கிலோ வெங்காயம், 3/4 கிலோ தக்காளி, 1 கப் ஆஃப் கொத்தமல்லி, 1 கப் ஆஃப் புதினா, 200 கிராம்ஸ் ஜிஞ்சர் garlic பேஸ்ட், ஒரு 6-8 பச்சை மிளகா. இது 2 kg சிக்கன், பட்டை, லவங்கு, ஏலக்காய், ரெட் சில்லி பவுடர், இது டர்மரிக், மஞ்சள் தூள், ஒரு எலுமிச்சை சாறு. இது 2 kg பாஸ்மதி ரைஸ். இது நீங்கள் பிரியாணி செய்கிறதுக்கு முன்னாடி 2 hours ஊற வச்சிருங்க தண்ணியில். இப்போ நம்ம தண்ணியில் ஊற வச்சாச்சு. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஆரம்பிக்கலாம். 1/4 கிலோ எண்ணெய், 1/4 கிலோ எண்ணெய் போட்டுடலாம். எண்ணெய் சூடாயிட்டோம். இப்போ லவங்க, பட்டை, இலாச்சி, ஏலக்காய் ஆட் பண்ணிடலாம். இப்போ நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். தண்ணி சூடாக்கிக்கலாம். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பச்சை மிளகா ஆட் பண்ணி, தேவையான அளவு உப்பு. இப்போ இதுல கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம 2 kg சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய் தூள் ஆட் பண்ணலாம். இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தயிர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கலாம். இது ஃபைனல் ஸ்டெப். இப்போ தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ அரிசி ஆட் பண்ணிக்கலாம். இது 2 kg பாஸ்மதி ரைஸ் அரிசி. நம்ம இதுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு பார்த்து ஆட் பண்ணுங்க, ஏன்னா நம்ம ஆல்ரெடி அதில் ஆட் பண்ணிட்டோம். இப்போ சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இது நல்லா வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
கேசரி பவுடர் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஃபுட் கலர் பண்ணி வச்சாச்சு. இது வந்து தம் வச்சிடலாம். இப்போ தம்க்கு வச்சிடலாம். பிளேட் மூடிடலாம். இதுக்கு மேலே ஒரு வெயிட் வச்சிடலாம். இப்போது பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போது இதில் நெய் ஆட் பண்ணிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம செஞ்சு வச்சிருக்க பிரியாணி இப்போது ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இது எவ்வளோ சூப்பராக இருக்குது. பார்க்குறதுக்கே ஸோ யம்மியாக இருக்குது. இப்போது நம்ம இது டேஸ்ட் பண்ணலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போது டேஸ்ட் பண்ணலாம். சூப்பர். இதோட டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்குது. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு வாட்டி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ரொம்ப லவ் பண்ணுவீங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பிரியாணி கூட இந்த மாதிரி தயிர் பச்சடி ஒரு சூப்பரான காம்பினேஷன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் மை சேனல். பெல் ஐக்கானையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் மை சேனல்.